Hi, welcome to my channel. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிருஷ்ணகிரி சின்ன ட்ரிப்பு போயிட்டு கிருஷ்ணகிரிலேருந்து திருப்பி சேலம் வந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி மேட்டூர் வரணும். முடிஞ்சால் நான் பிளாக் பண்ணுறேன், நான் உங்களுக்கு அப்படியே மோட்டோ பிளாகிங்கில் கண்டினியூ பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக பார்க்க வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணு கிளிக் பண்ணிங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம். பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி கிருஷ்ணகிரி வரைக்கும் ஒரு சின்ன ட்ரிப்பு. அதே மேட்டூர் கிளம்பியாச்சு. இந்த மேட்டூர் பார்த்திங்கன்னா தருமபுரிக்கு 66 கிலோமீட்ரு, தருமபுரியிலேருந்து கிருஷ்ணகிரிக்கு ஒரு 50 கிலோமீட்ரு, மொத்தம் 113 கிலோமீட்ரு வருது கூகுள் மேப் படி. பாருங்கள், இங்கே எல்லாம் மழை பெஞ்சதுனால பச்சை பசன்ட்டு போகிறேங்க. இது திருமல் ரோட்டில் போகிறது. லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா காவிரி ஆறு போயிட்டுருக்கு. பேக் வாட்டர் வர இது. நம்ம மேச்சேரி போய் மேச்சேரியிலேருந்து தருமபுரி கிருஷ்ணகிரி போகணும். இங்கேருந்து தருமபுரிக்கு ஒரு 1.25 மணி நேரம் ஆகும். அப்புறம் அங்கேருந்து கிருஷ்ணகிரிக்கு ஒரு 1 மணி நேரம் ஆகும். நாம் பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் தாண்டி போயிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா இங்கேருந்து மேச்சேரிக்கு ஒரு 20 கிலோமீட்ரு, அப்புறம் அங்கேருந்து தருமபுரி தொப்பூர் ஒரு 12 கிலோமீட்ரு, அப்புறம் அங்கேருந்து தருமபுரிக்கு ஒரு 30 கிலோமீட்ரு வரும். ரோடு மேச்சேரி தானே தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ தான் பெட்ரோலுக்கு பைக்குக்கு பெட்ரோல் அடித்தேன் ஒரு 500 ரூபாய்க்கு. பங்க்லேருந்து கிளம்பியாச்சு. பொட்னரியிலேருந்து கிளம்பிட்டேன். பார்த்திங்கன்னா இப்போ இங்கேருந்து மேச்சேரிக்கு ஒரு 3 கிலோமீட்ரு. இங்கே தான் ஜேஎஸ்டபிள்யூ கம்பெனி இருக்குது. ஜேஎஸ்டபிள்யூ நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஜிண்டால் குரூப்போட கம்பெனி பொன்னேரியில் தான் இருக்குது. இங்கே எல்லாம் அயன் பண்ணிகிட்ருக்குறாங்க. நாம் உள்ளே போக முடியாது, அலோட் இருக்காது. நான் போயிருக்கிறேன், பட்டு இப்போ அலோவ் பண்ணுறாங்களான்னு தெரியல. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ பொன்னேரி தாண்டிட்டோம். பொன்னேரி ஒரு சின்ன ஊர் தான். ரோடு மேச்சேரி வரைக்கும் நல்லாயிருக்கும். மேச்சேரிக்கு அப்புறம் தான் கொஞ்சம் மோசமாக இருக்கும். இங்கே போட்டு பார்த்திங்கன்னா இந்த ஜேஎஸ்டபிள்யூ கம்பெனி காம்பவுண்டு இது ரைட்டில் தெரியுது. ஜேஎஸ்டபிள்யூ கம்பெனி இந்த பொட்னரி இங்கேருந்து மேச்சேரி தாரமலை ரோடு வரைக்கும் இருக்கும். அதனால் பெரிய கம்பெனி தான். லாரிஸ் எல்லாம் அந்த ரைட்டில் தெரியுது கேட்டு, மெயின் கேட்டு. அதில் உள்ளே கேட்டு வச்சுருந்தாங்க. இப்போ இங்கே முன்னாடி கொண்டு வந்துட்டாங்க. மேச்சேரி வந்தாச்சு. நம்ம இப்போ நேராக போனோம்னா நமக்கு தருமபுரி ரூட்டு. நம்ம தருமபுரி அந்த ரூட்டு தான் போக போகிறோம். இன்னும் மேச்சேரிக்கு கொஞ்சம் ரோடு மோசமாக இருக்கும் பாருங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 4-5 வருஷமாகவே அதுக்கு முன்னாடி நல்லா இருந்தது என்னன்னு தெரியல. ஒரு 5-6 வருஷம் நான் போகிற வரைக்கும் பார்த்த வரைக்கும் ரோடு இப்படி தான் இருக்குது. இதுவும் மேச்சேரி தாண்டிட்டோம்னா நமக்கு ரோடு இன்னும் மோசமாக இருக்கும். பாருங்கள், மேச்சேரிக்குள்ளே இது பயங்கர இதாக இருக்குது, டஞ்சாக இருக்குது. நம்ம மேச்சேரி தாண்டுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிரும். மேச்சேரி தாண்டோம்னா கொஞ்சம் போகலாம், பட் ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்கும். மேச்சேரியிலேருந்து தொப்பூர் பக்கம்தான், ஒரு 12 கிலோமீட்டர் 13 கிலோமீட்டர் வரும். அப்புறம் தொப்பூர்லேருந்து தருமபுரி தான் ஒரு 30 கிலோமீட்டர் வரும். ரோடு தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது. பார்த்திங்கன்னா மேச்சேரி டவுனுக்குள்ளே தான் நமக்கு ரோடு நல்ல பயங்கர மோசமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரோடு மோசமாக தான் இருக்கும். பட்டு ரோடு பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ பார்த்திங்கன்னா மழை பெஞ்சது அப்போ எடுத்தது. நான் இந்த கிருஷ்ணகிரி வந்து ஒரு வேலையாக போயிருந்தேன். எல்லா ஊர்லேயும் காலேஜ் பஸ் வந்து இந்த ப்ரைவேட் பஸ்ஸு எல்லாம் பஸ்ஸுங்கிற பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரோட்லேயே தான் நிறுத்துகிறாங்க. கொஞ்சம் வாரம் நிறுத்தினா போகணுன்ற இதே இல்லை. பார்த்திங்கன்னா இப்போ தருமபுரி மேச்சேரி தாண்டியாச்சு. நம்ம மேச்சேரி தாண்டி போயிட்டுருக்கோம். தொப்பூருக்கு இங்கேருந்து ஒரு 13 கிலோமீட்ரு. தொப்பூர் தாண்டிட்டோம்னா அடுத்தது நமக்கு ஹைவே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு லெவலில் இருக்கும். போனால் சரின்னு போயிடலாம். என்ன அது வரைக்கும் தொப்பூர் வரைக்கும் தான் கொஞ்சம் பிரச்சனை. காலையில் டிஃபன் ஆனால் தொப்பூரில் முடிச்சுட்டு நம்ம அப்புறம் கிளம்பிக்கலாம். ஏன்னா ஒன்றும் சாப்பிடல, அதனால் தொப்பூரில் டிஃபன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பிக்கலாம். ஏன்னா ரோடு தான் கொஞ்சம் இதாக இருக்கும், அதனால் கொஞ்சம் மெதுவாக தான் போய்க்கணும். இல்லைன்னா வண்டிக்கு ஆனதாக வந்துடும். நம்ம தொப்பூர் போயிட்டோம்னா தொப்பூரில் பார்த்திங்கன்னா ஹைவே டச் ஆகிட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஹைவே பார்த்திங்கன்னா அது வந்து சேலம் பெங்களூர் ஹைவே. அதனால் ரோடு வந்து ஒரு சில இடத்துல டபுள் ரோடு, ஒரு சில இடத்துல 4 ரோட்ஸு அந்த மாதிரி இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொப்பூர் வரைக்கும் தான் கொஞ்சம் பிரச்சனை. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பார்த்து போய்க்கணும். தொப்பூர் தாண்டி அடுத்து டோல்கேட்டு. டோல்கேட்டில் பார்த்திங்கன்னா தொப்பூர் தாண்டினோம்னா வந்து நமக்கு அந்த தொப்பூர் கணவாய்ன்னு சொல்லுவாங்க. அது நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். நிறைய விஷயம் போட்டுட்ருக்காங்க. அது எப்படி ஏதோ தெரியல. பட்டு எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம அடிக்கடி போயிட்டு வந்துட்டுருக்கோம். அதனால் ஒன்றும் தெரிகிறதில்ல. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தொப்பூர் பக்கமாக வந்துச்சு. இது தொப்பூர். நம்ம வந்து தொப்பூரில் சாப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா தொப்பூர் கனவேந்த ரோடு தான். இங்கேருந்து தருமபுரி ஒரு 26-30 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். இப்போ அது லெஃப்ட் சைடெல்லாம் கடைங்க இருக்குது. லாரிஸில் வந்து இங்கே தான் நிறுத்திக்குவாங்க. நிறுத்தி ஏதாச்சும் வாங்குறது, ரெஸ்ட் எடுக்கிறது, காற்றடிக்கிறது எல்லாமே இங்கே தான். வண்டிக்கு க்ரீஸ் போடுறதுலேருந்து எல்லாமே இங்கே தான் பண்ணுவாங்க. நம்ம வந்து இப்போ தொப்பூர் தாண்டிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ சின்ன மலைங்க தான். நம்ம ஹில்ஸில் தான் போக போகிறோம். ஒரு குட்டி ஹில்ஸ் மாதிரி தான். ரோடு வந்து ரொம்ப டேஞ்சரான ரோடு. ஏன்னா இங்கே இந்த தொப்பூர் கனவை ரோட்டில் நிறைய தடவை வந்து ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. அதனால் ரொம்ப டேஞ்சரான ரோடு. பார்த்து போய்க்கணும். பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அந்த ரோடு ஸ்டார்ட் ஆகிரும், ஃபாரஸ்ட் ரோடு. இப்போ நம்ம டோல்கேட் பக்கமாக வந்துட்டோம். ஃபாரஸ்ட் ரோடு தாண்டி எல்லாம் வந்தாச்சு. டோல்கேட்டுக்கு பார்த்திங்கன்னா இன்னொரு 2 கிலோமீட்ரு தான். பக்கமாக வந்துட்டோம். 2 கிலோமீட்டர் கூட வராதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இங்கே டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம். என்ன இப்போ தான் சாப்பிட்டோம், அதுக்குள்ளே என்னோட டீன்னு கேட்பீங்க. டீ சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும், எனர்ஜியாக இருக்கும். அதனால் டீ சாப்பிட்டு, ஏன்னா நாம் டீ நிறைய டீ சாப்பிட்றது.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம். கிளம்பணும்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டு தான் தருமபுரி உள்ளே கூட போக மாட்டோம். நம்ம பைபாஸ்லேயே போயிடுறது. பைபாஸ்லேயே போனோம்னா காவேரிப்பட்டினம் கிருஷ்ணகிரி தான். கிருஷ்ணகிரி போயிட்டோம்னா நம்ம டெஸ்டினேஷன். பார்த்திங்கன்னா இங்கே தருமபுரியிலேருந்து கிருஷ்ணகிரிக்கு ஒரு ஒன் ஹவர் ஒரு 1.5 ஹவர்ஸ் அந்த மாதிரி தான் ஆகும். ஸ்ட்ரெயிட் ரோடு தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டோல் பக்கமாக வந்தாச்சு. டோலில் பார்த்திங்கன்னா ஃபாஸ்டேக் கம்பல்சரி பண்ணிட்டாங்க. அதனால் யாராச்சும் பெரிய வண்டியில் காரில் ட்ராவல்ஸில் இந்த மாதிரி வரவங்க வந்து ஃபாஸ்டேக் போடாமல் வந்துடாதீங்க. பாருங்கள், டோலில் வந்து இந்த லெஃப்ட்டு ஓரத்தில் இருக்கிற லேன் வந்து 2 வீலருக்கு மட்டும். எல்லா ஊர்லேயும் அந்த மாதிரி தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். பட்டு இங்கே பார்த்திங்கன்னா அந்த லெஃப்ட்டு கடைசி என்ன கொஞ்சம் ஸ்பீட் பிரேக்கர் கொஞ்சம் நிறையா இருக்கும். 2 வீலர் போகிறதுக்கு நடந்தே போயிடலாமேன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். இதான் 1 ஜங்கு ஜங்கு ஜங் ஜங் 4 ஸ்பீட் பிரேக்கரு. அவ்வளோதான், நம்ம டோல் தாண்டியாச்சு. பார்த்திங்கன்னா இங்கே ஒரு டீ சாப்பிட்டு ஹைவே இன் ஒன்று இருக்கும். அந்த டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்புனோம்னா நம்ம அப்படியே போயிட்டுருக்கலாம். இங்கே தான் இந்த முன்னாடி லெஃப்டில் இருக்குது. பார்த்திங்கன்னா இதுதான் ஹைவே இன் அப்படின்ட்டு. இங்கே டீ சாப்பிட்டு அப்புறம் அப்படியே கிளம்பலாம். பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த பிளாக் இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் பெரிய பிளாகாக தான் வந்துருச்சு. அதனால் இந்த பிளாக் இதோட முடிச்சுக்கிறேன். யாராச்சும் வீடியோ புதுசாக பார்க்க வந்திருந்தீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஃப்யூச்சரில் வீடியோ புதுசாக போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, நான் டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்புறேன். நான் முடிஞ்சால் அடுத்த பிளாக கண்டினியூ பண்ணுறேன், பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஹாய், வீடியோ பார்த்துட்டுன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.